போயிடலாம். ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 8வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 8வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் அக்ஷர பிரம்ம யோகம். 28 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்தில். கிருஷ்ணரை அடைதல் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு வாசிக்கிறீங்களா? பிரணத்தி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा. माता स्क्रीन लोड ஆகல माता जी. हरे कृष्णा. ஸ்கிரீன் லோட் ஆகுதுங்களா? இல்ல மாता ஸ்க்ரீன் மகாத்மியம்லயே இருக்குங்க மாता, சேஞ்ச் ஆகலைங்க மாता. புரியல. மகாத்மியத்திலே இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் பிரபு, திருப்பி நான் ஷேர் பண்ணேன். சாரி. हरे कृष्णा. हरे படிக்கிற कृष्णा. மாதாஜி. ஓம் நமோ படிங்க பிரபு, பகவதே படிங்க. வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சய ஞானாஞ்சய சலாக்கய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தம்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாயம் ததாதி ஸ்வய பதாந்திகம். இப்ப ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன் பிரபு. தெரியுது மாதாஜி. வாசிங்க. வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதன் யுதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் யுதாம்ச ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியை வாஞ்ச கல்பதர்ஷ்ய கிருபா சிந்துப்பிய ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நம. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாயச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய
नामिने गौरविशेष नमः गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालिये कृष्ण कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः नमो ओम विष्णुपादाय श्रेष्ठाय पूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनि इति नामिने नमस्ते सरस्वती सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्मशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी हरे कृष्ण श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण माताजी Hare Krishna Prabhuji. Thank you so much Prabhuji. Hare Krishna. So நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் 7வது அத்தியாயம். 7வது அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்றீங்க? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் ஞான விஞ்ஞான யோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ நேத்து நம்ம பார்த்தது ஞான விஞ்ஞான யோகம். 6வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? 6வது அத்தியாயத்தோட பெயர் தியான யோகம். தியான யோகம். ஓகே. எந்த அத்தியாயத்துல கர்ம யோகத்தை பற்றி நாம் பார்த்தோம்? கர்ம யோகம் கர்மயோகம் 3வது அத்தியாயம். கர்மயோகம் பிரபு. கர்மயோகம் 3வது அத்தியாயம். ஞான யோகம் 4வது அத்தியாயம். 5வது அத்தியாயம் சந்நியாச யோகம். கரெக்டா நான் சொல்றது? ஆறாவது அத்தியாயம் தியான யோகம். 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம். முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு பார்த்தோம். நேத்திக்கு நம்ம பார்த்தது ஞான விஞ்ஞான யோகம். ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் தெரிந்து கொண்டது. சோ பகவான் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கார் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கார். சூரியன் சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒளியாகவும் நீரில் இருக்கக்கூடிய சுவையாகவும் பகவானே இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம். சோ அவருடைய கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். கிருஷ்ணரிடம் எப்படி சரணடைதல், அதற்கான கதைகள் கூட நம்ம பார்த்தோம். தேவ தேவியர்களோட வழிபாடு, நாம் எல்லா தேவ தேவியர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும். ஆனால் முழு முதற் கடவுள் யாரு? புருஷோத்தமர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம். அக்ஷர பிரம்ம யோகம். அர்ஜுனன் 8 கேள்விகளை பகவானிடத்தில் கேட்கின்றார். அதற்கு பகவான் ஆன்சர் பண்றாங்க. இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவு கொள்வது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யோகம் மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி? தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் எப்படி சாத்தியம் அது இறக்கும் தருவாயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய பக்தியால் த்ரூஅவுட் தி லைஃப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதன் மூலமாக பகவானை நினைவு கொள்ள முடியும் இறக்கும் தருவாயில் அப்படின்னு பார்க்கிறோம். ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், அந்த 2ஐ பற்றி பகவான் நமக்கு இன்னைக்கு சொல்ல போறாங்க. அது மட்டுமல்லாமல் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தனின் உச்ச நிலை என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः அக்ஷர பிரம்ம யோகம். ஹரே கிருஷ்ண. முதல் ஸ்லோகம் மாசிங்க மாதாஜி பிரபுஜி. முதல் ஸ்லோகம் அண்ட் 2வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன ஹரே உவாச்ச கிருஷ்ணா மாதாஜி. किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तमम् अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञः कथं को अत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयो असि नियात्मभि. हरे कृष्ण. நியதாத்மபி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி நீங்க அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்?
இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. பிரம்மன், அத்தியாத்மம், பலநோக்கு செயல்கள், ஜடத்தோற்றும், தேவர்கள். 5 கேள்விகளை ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்டுட்டார். 2வது ஸ்லோகத்துல மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அடைய முடியும்? சோ இந்த 8 கேள்விகளை கிருஷ்ணரை நோக்கி கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு பகவான் ஆன்சர் பண்றாங்க. அதுதான் முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகத்திற்கு உண்டான இதை நம்ம பார்ப்போம். பிரம்மம், நம்மளுடைய பகவத்கீதையிலே பாத்தீங்கன்னா எந்த ஸ்லோகம் கேட்கப்பட்ட நிலையிலேயோ அதுக்கு ஏற்றாற் போல பிரம்மம் என்பது ஒரு சில இடங்களில் ஆத்மாவையும் ஒரு சில இடங்களில் பரமாத்மாவையும் குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பிரம்மம் அந்த ஆத்மாவுடைய தன்மை என்ன? ஆத்மா பகவான் கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதே குவாலிட்டிஸ்ல இருக்குது. நித்தியமான ஒன்று, அதை அழிக்க முடியாது. ஆத்மாவுடைய அந்த பண்புகளை நாம் 2வது அத்தியாயத்திலே பார்த்தோம். ஆத்மாவை எரிக்க முடியாது, தண்ணியில நனைக்க முடியாது, அதை வெட்ட முடியாது, உலர்த்த முடியாது. சோ ஆத்மா எட்டர்னல், அதற்கு அழிவு என்பதே கிடையாது. ஆத்யாத்மா அப்படின்னாக்க உடலின் கட்டுப்பாட்டாளர். அது யாரு? அதுவும் ஆத்மாதான். சோ அதுல 2 ஒண்ணு ஆத்மா, மற்றொன்று பரமாத்மா. பரமாத்மாவுடைய கட்டளையின்றி எதுவுமே செய்ய முடியாது. சோ நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் அனுபவிக்கின்றோம். ஆனா அனுபவிப்பது யாரு? பரமாத்மா அப்படின்றத புரிந்து கொள்ளலாம். உடலின் கட்டுப்பாட்டாளர். ஜீவனின் இயல்பு அல்லது அந்த சுயம் என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய சேவகன், அது அந்த ஆத்மா. சோ ஆத்மாவிற்கும் மேற்பட்டது எது? பரமாத்மா. கர்மா அப்படின்னா என்ன? வேலை, நாம் செய்யக்கூடிய செயல்கள், அது கர்மா. அது என்ன செயலாக வேணாலும் இருக்கலாம். ஜட உடலுக்கு வழிவகுக்கக்கூடிய செயல்கள், அது கர்மா அப்படின்னு பார்ப்போம். அதிபூத அப்படின்னாக்கா எப்படி கையாளுதல், இந்த ஜட இயற்கை எப்படி நாம் கையாளுகின்றோம் ஜட இயற்கையை. அதி தெய்வ அப்படின்னாக்கா தேவர்களுக்கெல்லாம் தேவன், உயர்ந்தவன், முழுமையானவர், முழுமுதற் கடவுள் யார் அப்படின்றத பார்க்கும். இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும். இவங்க எல்லாருக்கும் முழுமுதற் கடவுள் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதி யக்ஞ, அந்த எந்த ஒரு யாகங்கள் செய்தாலும் அதை அனுபவிப்பவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. அதி யக்ஞ எங்கே வசிக்கின்றார்? அவர் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கின்றார். பரமாத்மா ஆத்மாவும் இதயத்தில் தான் இருக்குது. 5 விதமான காற்றுகளில் கலந்து இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் 2வது அத்தியாயத்தில். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் நாம் பயிற்சி செய்வதன் மூலமாக இறக்கும் நேரத்திலும் பகவானுடைய ஞாபகம் நமக்கு வரும் அப்படின்றத பார்க்கணும். நமக்கு ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் நம்ம மறந்துட்டாலும் பகவான் கிருஷ்ணர் அப்படி மறப்பதில்லை பக்தனை. சோ இதெல்லாம் 8 கேள்விகள். பிரம்மம் என்பது இந்த ஆத்மா, அழிவற்ற ஒன்று. ஆத்யாத்மா, அந்த உடலோட கட்டுப்பாட்டாளர் யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா. கர்மானா என்ன? நாம் செய்யக்கூடிய செயல்கள். அதிபூத அப்படின்னாக்கா இந்த பிரபஞ்சம். அதி தெய்வ, தேவர்களுக்கெல்லாம் தேவன் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதி யக்ஞ, அந்த தியாகத்தை அனுபவிப்பவர்கள் யாரு? அதாவது அந்த யக்ஞத்தோட பலன்களை அனுபவிப்பவர் பரமாத்மா. அதி யக்ஞ எங்கே வசிக்கின்றார்? எல்லோருடைய இதயத்திலும் வசிக்கின்றார். அதனால இந்த மாதிரியான ஞானம் நமக்கு இருக்கும்போது மற்றவர்களிடத்தில் நமக்கு பாத்தீங்கன்னா அந்த வேறுபாடு இருக்காது. எல்லோரையும் நம்ம பகவானுடைய ரூபத்தில் நாம் மரியாதையோட நடத்துவோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா கற்றறிந்த அறிஞர்கள் அனைவரையும் ஒரு பிராமணனையும் சரி, நாயை தின்னக்கூடிய சண்டாளன், விலங்குகள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. ஒரே மாதிரி அவங்க வழி நடத்துவாங்க. ஏன் அப்படின்னாக்கா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார் அப்படின்ற அந்த அந்த ஞானம் இருப்பதனால். இறக்கும் தருவாயில் எப்படி கிருஷ்ணரை நினைவு கொள்வது? வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன பயிற்சி செய்கின்றோமோ அது நமக்கு இறக்கும் தருவாயில் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூதபாவோத்பவகரஹ விசர்க கர்ம சம்ஹிதஹ. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். சோ பிரம்மன் எனப்படுவது என்ன? அழிவற்றது, உன்னதமானது, அது ஆத்மாவை குறிக்கின்றது. அதோட சுபாவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுபவிப்பது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம பலன்கள். இந்த உடலை வளர்ப்பதற்காக நாம் செய்யக்கூடிய செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகின்றது. 4வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। अधिभूतं क्षरोपावः पुरुषश्चादिदैवतम् अधियज्ञोऽहमेवात्र देहे देहभृतांवर। ஹரே கிருஷ்ணன். உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூதம் எனப்படுகின்றது. இந்த பிரபஞ்சம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அது எதையெல்லாம் அடக்கியது? சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யக்ஞ, எல்லாத்தையும் அனுபவிப்பவன் என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்றத சொல்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி. हरे हरे कृष्ण कृष्ण ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி वासिக்கிறேன். அந்த காலே சாமேவ ஸ்மரன் முக்தவா கலோவரம் ய பிரியாதிச மத்பாவம் யாதி நாஸ் யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. இங்க பாத்தீங்கன்னா பீஷ்மதேவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஒரு சிறந்த பக்தன், யுத்த வைராகியம், வீரன் இல்லையா? அதனால அவருடைய அந்த போர் புரியக்கூடிய அந்த மாதிரியான தோற்றத்தை பார்க்கணும்னு பீஷ்மதேவருக்கு மிகவும் ஆசை. கிருஷ்ணர் சொல்லிட்டாரு ஏற்கனவே, என்னுடைய படைகள் எல்லாம் ஒரு சைடுல, அதுக்கப்புறம் நான் நிராயுத பாணி, ரெண்டுத்துல உனக்கு என்ன வேணும் அர்ஜுனான்னு கேட்கிறார். அர்ஜுனன் சொல்லிட்ட, படைகள் எல்லாம் வேண்டாம், நீங்க மட்டும் எங்க கூட இருந்தா போறோம்ட்டார். ஆனா துரியோதனன் என்ன நினைச்சிட்டா, இவன் ஒரு சரியான முட்டாள், எல்லா படைகளும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனா தர்மம் நிலைநாட்டப்படும் இல்லையா? பகவான் கிருஷ்ணர் நிராயுதபாணியாக இருந்தாலும் இங்க தர்மம் தான் வென்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பீஷ்மதேவர் இவரை போர் புரிய வைக்கணும்ன்ற ஒரு ஆசை. அவர் சொல்றாரு, பக்தனோட ஆசையை எப்பவும் பகவான் நிறைவேற்றுவார், பக்தவச்சலன் கிருஷ்ணர். பீஷ்மதேவர் சொல்றார், உன்னை ஆயுதம் ஏந்த விடாமல் நான் இருக்க மாட்டேன், நீ கண்டிப்பா ஆயுதம் ஏந்துவ அப்படின்றாரு பீஷ்மதேவர். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றார், நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன், நிராயுதபாணி அப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா பீஷ்மதேவர் அவரை கொஞ்சம் தீண்டி பார்க்கின்றார். அர்ஜுனனை மூர்ச்சையாக்கிடுறார், மயக்கம் போற அளவுக்கு அவர் அம்பு விடுறாரு. அதை பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு கோபம் தாழ முடியல. உடனே என்ன பண்றார், அங்க இருக்கிற அந்த தேரோட சக்கரத்தை கொண்டு பீஷ்மதேவரை போரிடுறார். பீஷ்மதேவர் சண்டை போடுற மாதிரி வர்றார். உடனே பாத்தீங்கன்னா பீஷ்மதேவர் கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி பண்றார். அந்த பிக்சர்ஸ் நம்ம அடுத்த மேபி மற்ற கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். சோ இங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, பகவான் பக்தவச்சலன் தன்னுடைய பக்தனைய தன்னுடைய அந்த அந்த வாக்கை கூட மீறிடுவாராம் கிருஷ்ணர். அதனாலதான் அடுத்தடுத்த இதுல நம்ம பார்ப்போம், அர்ஜுனா இதை நான் என்னுடைய பக்தன் என்றுமே தோல்வி அடைவதில்லை என்று உரக்க சொல் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லல, ஏன்னா அவர் சொன்னா கூட சில சமயம் வார்த்தை மாறிடுவாராம். ஆனா பக்தன் சொல்லிட்டான்னா, என்னுடைய பக்தன் சொல்லிட்டான், அதனால இத கண்டிப்பா நிறைவேற்றணும்னு நினைப்பாராம் கிருஷ்ணர். அதனால அர்ஜுனன் மூலமாக நமக்கு சொல்லுவார். இங்க பாத்தீங்கன்னா பீஷ்மதேவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த அந்த யுத்த வைராகியம், அவருடைய அந்த சண்டை போடுற இதுல எப்படி ஒரு கோவத்தோட ஒரு வீரன் சண்டை போடுவானோ அந்த இதை பார்க்கணும்னு நினைச்சா, அதே போல அதை பார்த்துட்டார். அத்தனை பேரு கூடியிருந்தாலும் பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாடி கடைசி நேரத்தில் பகவானை பார்த்து கொண்டே அவருடைய அந்த உயிர் போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது பகவானை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் அவர்கள் இந்த பௌதீக உலகில் பிறப்பெடுக்க மாட்டார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நித்தியமாக கோலோக விருந்தாவனத்தில் அவருக்கு சேவை செய்வார்கள். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. நிறைய இடத்துல பகவான் நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார், ப்ராமிஸ் பண்றார். ஆனால் அதை புரிந்து கொண்டு பிராக்டிஸ் பண்ணக்கூடிய நிலையில நம்ம இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாத்தீங்கன்னா யக்ஷ பிரக்ஷ்ணம். பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தாங்க 12 வருடம் இல்லையா? அப்போ ஒரு தடவை தர்மருக்கு பாத்தீங்கன்னா யுதிஷ்டருக்கு தண்ணி தாகம் எடுக்கின்றது. பக்கத்துல ஏதாவது தடாகம் இருக்கா, குளம் இருக்கான்னு பாருங்கன்னு அனுப்பிச்சு வைக்கிறார். முதல்ல ஒருத்தர் போறார், பஞ்சபாண்டவர்கள் 4 பேர், அர்ஜுனன், பீஷ்மன்,
நகுலன், சகாதேவன், மகாதேவன் எல்லாரும் போயாச்சு. யாருமே திரும்பி வரல. யுதிஷ்டர் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பார்க்க வர்றார். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குளத்துல இருந்து அவங்க எல்லாம் மயங்கி கிடக்குறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்ட்டு அவங்க அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஒரு யக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சொல்றார், தண்ணீரை தொடாத, தொட்டனா உன்னுடைய நீயும் வந்து மரணத்தை தழுவாய் அப்படின்னு. உடனே அவர் பாக்குறார், என்னுடைய தம்பிகளுக்கு என்னாச்சு என்ன பண்ணணும்னு சொன்னோன்னு அவர் சொல்றார், நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்னேன்னா நான் வந்து ஆஹ் உனக்கு தண்ணீர் அருந்துவதற்கு அஹ், இது பண்றது மட்டும் அல்லாம அனுமதி கொடுப்பது மட்டும் அல்லாமல் இவர்கள்ல ஒருத்தரை நான் வந்து உயிர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி வந்து பீஷ்ம தேவர் வந்து ஐ மீன் யுதிஷ்டர் வந்து கேட்கிறார் என்ன கேள்வி. அப்ப அந்த யக்ஷன் வந்து கேக்குது, இந்த உலகத்திலேயே மிகவும் அதிசயமானது என்ன அப்படின்னு கேக்குது. அப்ப வந்து யுதிஷ்டர் சொல்றார் இந்த மாதிரி, அதாவது பிறக்கும் ஒவ்வொருவரும் இறப்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் நான் மரணத்துக்கு உண்டான மரணத்தை எப்படியானாலும் நம்ம வந்து சந்திக்க போகின்றோம். அதற்கு தயாராவதற்கு பதிலாக இந்த பௌதீக ரீதியான விஷயங்கள்ல நம்ம வந்து ஆஹ் ரொம்ப முனைப்போட இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் என்னை மரணம் அண்டாது, தன்னை மரணமற்றவன் என்று நினைத்து மரணத்துக்கு தயாராக இல்லை. இது வந்து உலகத்தில் மிக அற்புதமான விஷயம். தினந்தோறும் பாக்குறோம் நிறைய பேர் இறந்து போறாங்க. இருந்தாலும் நமக்கு மரணம் வராதது போல நம்ம வந்து இந்த உலகத்திலேயே இருக்க போறோம், இதையே அனுபவிக்க போறோம்ன்றது மாதிரியான செயல்கள்ல நாம் ஈடுபடுத்திருப்பது மிகவும் அதிசயமாக இருக்கின்றது. இது ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது கண்டத்தில் 2வது அத்தியாயத்தில் 57வது ஸ்லோகம். அஹானி அஹானி பூதானி கச்சந்தீய யமாலாயம் சேஷாஸ்தவாரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம். சோ இது மிகவும் அற்புதமான அதிசயமான விஷயமாக இருக்கு அப்படின்ன உடனே யக்ஷன் கரெக்டான பதில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்கள வந்து உயிர்ப்பித்தது ஒருத்தரை நீ உயிர்ப்பிக்கலாம் சொல்லும் போது அவர் வந்து தன்னுடைய சித்தியின் பிள்ளையான சகாதேவன் மகாதேவன்ல ஒருத்தரை வந்து உயிர்ப்பிக்கின்றார். அதை பார்த்த உடனே இவருடைய அந்த சொந்த தம்பிகளை உயிர்ப்பிக்காம சித்தியோட பிள்ளைகளை உயிர்ப்பித்தாய் அல்லவா, நீ வந்து சிறந்த தர்மபுத்திரன் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, எல்லாருமே வந்து உயிர்ப்பித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் 4 பேருமே உயிர்ப்பிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம கடைசி காலத்தில் பகவான் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளும் போது நாம் வைகுந்தம் செல்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஆனா அவரை நினைவு கொள்றது எப்படி, நான் பிராக்டிஸே பண்ணல, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடவுளை பத்தின தாட்டே கிடையாது, நான் பௌதீக ரீதியான செயல்கள்லயே ஈடுபட்டுட்டேன். அப்ப கடைசி நேரத்துல என்ன ஞாபகம் வரும், இதே ஞாபகங்கள் தான் வரும். ஒரு தடவை என்ன ஆச்சு, இதே மாதிரி ஆஹ் பாகவதம் கேட்கிறார் ஒருத்தர், ஒரு நல்ல ஆஹ் ஆஹ் கடை வச்சிருக்க ஒருத்தர், ரொம்ப ரொம்ப சின்சியரா வந்து கடையில வந்து ஆஹ் இந்த மளிகை கடை மாதிரி ப்ரொவிஷனல் ஸ்டோர் மாதிரி வச்சிருக்கார். நிறைய விஷயங்கள் வாங்கி போடுறது, அதுக்கு உண்டான அந்த வியாபாரம் செய்வதற்குன்னு ஒரு டாக்டிக்ஸ் இருக்கும் இல்லையா, சில விஷயங்கள்ல பொய் சொல்றது அதெல்லாமே இருக்கு. அப்ப இந்த பாகவதத்துல கேக்குறாங்க, பகவானுடைய நாமத்தை கடைசி நேரத்துல சொல்லும் போது நமக்கு வந்து இது அவரையே அவரையே சென்றடைவோம்ட்டு. உடனே என்ன பண்றார், அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாருடைய பேரையும் மாத்தி வச்சிடுறார். ஒய்ஃப ராதே ராதே கூப்பிடுறார், பையனுக்கு வேற ஒரு பேரு, இந்த மாதிரி எல்லாருடைய பேரையும் மாத்திடுறார். அப்ப எப்பவும் அவங்கள சொல்லுவோம் இல்லையா, அப்ப கடைசி நேரத்துல நமக்கு அவங்களுடைய ஞாபகம் தான் வரும். சோ அவர்களை பத்தி நம்ம ஆஹ் அவங்க பேரை கூப்பிடும்போது நம்ம வைகுந்தம் போயிடலாம் அப்படின்னு நினைச்சு அவர் அப்படி பண்றார். அப்ப அதே மாதிரி அவரும் அதே மாதிரி மரணப்படுக்கையில இருக்கார். மரணப்படுக்கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் கூப்பிடுறாரு, ராதே ராதேன்னு கூப்பிடுறாரு. அப்ப அவங்க ஒய்ஃப் போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா, அப்பாவுக்கு ரொம்ப முடியாம இருக்கு, வாங்க வாங்க உடனே புள்ள எல்லாரும் மேல வந்துடுறாங்க. கீழே கடை மேல வீடு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்துறாரு, சுத்தி பார்த்தா எல்லா டோட்டல் ஃபேமிலியும் அவரை சுத்தி நிக்குது. உடனே அவர் என்ன சொல்றார், அஹ் அரே முட்டாள்களே, எல்லாரும் நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா அந்த நாயோ ஏதாவது கடைக்குள்ள வந்து ஏதாவது எடுத்துற போகுதுன்னு சொல்லும் போது, அந்த நாயின்னு சொல்லும் போது அவரோட உயிர் பிரியுது. அதோட விளைவாக அவருடைய அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னா நாயாக பிறக்கின்றார். இது ஒரு சின்ன கதை. சோ நம்ம வலுக்கட்டாயமாக அவர் வந்து பகவானுடைய பேரை வச்சு நம்ம கடைசி நேரத்துல அந்த பேரை சொல்லி நம்ம மோட்சம் அடையலாம் நினைச்சார். இத்தனை வருட காலமாக எதுவுமே அவருக்காக தன்னை நம்முடைய ஆத்ம ரீதியான செயலை எதுவும் செய்யாமல், ஆத்மாவுக்கு தேவையான கடமைகளை செய்யாமல், கடைசி நேரத்துல நம்ம வந்து ஆஹ் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றது வந்து ஒர்க் அவுட் ஆக
அவர் எப்ப வந்து ஏதாவது நாய் வந்து சாப்பிட்டுற போதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப வந்து திட்டுறாரு. ராதே ராதேன்னு சொன்ன வாயில இருந்து என்னாச்சு? எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா, நாய் அது இதுன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில பேச ஆரம்பிக்கிறார். கோபம் வருது இல்லையா அவருக்கு? எல்லாரும் இங்க வந்துட்டாங்கன்னா, கீழ யார் பாப்பாங்க? இன்னும் அந்த பற்று வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உயிர் போக சமயத்திலயும் அந்த கடை மேல இருக்க பற்று. பணம், காசு அப்படின்றதுல. அதனால எல்லாருமே இங்க வந்துட்டீங்கன்னா, அங்க கீழ யார் பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு, புனித நாமத்த சொல்றதுக்கு பதிலா அவங்க எல்லாரையும் தவறான பெயர்கள சொல்லி திட்டுறார். அப்படி சொல்லும்போதே அவருடைய பிராணம் போயிடுது. ஸோ, அ நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ரொம்ப புத்திசாலின்னு நெனைச்சக் கூடாது. பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க நம்ம. ஸோ, பகவான் நம்மை காட்டிலும் உயர்ந்தவர். அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. यं यं वापि स्मरन् भावं त्यजन् यन्ते कलेवरं तं तमेवैति कौन्तेय सदा तद्भावभावितः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா, ஜடபுரதருடைய கதைய வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து ஆ பகவான நினைச்சு தியானம் பண்ணி அந்த பரமாத்மா சாங்கிய நிலையில இருக்கணும். ஆத்மாவ பத்தி புரிந்து கொள்ளணும்ன்றதுக்காக தியானம் பண்றதுக்கு வந்திருக்கார். ஆனா பாத்தீங்கன்னா, அந்த மானுடைய ஞாபகமே இருக்கிறதுனால, மான் என்ன ஆகுமோ, அது சாப்பிட்டுச்சோ தெரியலையே, வேற ஏதாவது விலங்குகள் வந்துருச்சோ என்னமோ, அப்படின்னு எப்பவும் மானின பத்தியே நினைச்சுட்டே இருக்கார். பகவானுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் மானுடைய எண்ணங்களாக மாறிடுச்சு. அப்ப கடைசியில என்னவாச்சு? மானே நினைச்சிட்டு இருந்ததுனால மானோட ரூபம் வருது. அதனாலதான் நம்ம எதற்காக இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் பண்ணணும்னு நம்ம சொல்றோம். எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கோம். அதுல எத்தனை களங்கங்கள் நம்மள சுத்தி இருக்குன்னு தெரியாது. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவையும், பரமாத்மாவையும் புரிந்து கொள்ளக்கூடிய இது ஒரு வாய்ப்பு. அப்ப நம்மளுடைய களங்கங்கள் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஜெபம் செய்யணும். இந்த கலியுகத்திற்கு உண்டான யுக தர்மம் என்ன? நாம ஜெபம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்ப நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கலங்கங்கள் போகும். அதன் காரணமாக மரணிக்கும் தருவாயிலும் எப்ப நம்ம சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சோம்னோ, அப்ப நம்மையே அறியாம ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு வந்து பழகிடும். ஒரு ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க இல்லையா? "என்னடா சின்ன ரூமா இருக்கு. இதுல எப்படி 4 பேர் தங்குறதுன்னு?" 2டே நாள் போட்டுக்கோன்னு சொல்லுவாரு. ஏன் அதுக்கப்புறம் வேற ரூம் மாத்துவியான்னு? அதுக்கு அவர் சொல்லுவாரு, "இல்ல, இல்ல அது உனக்கே பழகிடும்ன்னு." சோ அது போல நம்ம பிராக்டிஸ் பண்ண நம்மளையே அறியாமல் நம்முடைய எண்ணங்கள் வந்து கம்ப்ளீட்டா பகவானுடைய நாமத்துல வந்து லயித்திடும். அதனால தான் நம்மளுடைய இயக்கத்துக்கு பேரு கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ மரணிக்கும் தருவாயிலும் கொஞ்சம் கேப் கிடைச்சா கூட நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். பக்தர்களையும் கிருஷ்ண இதுல இருக்க பக்தர்களையும் மத்தவங்களையும் பார்த்தாலும் தெரியும். ஒரு இதுல வந்து பிரபு சொன்னார். அவங்க எப்பவுமே இந்த குட்டி யானை எப்படி ஆடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாரி ஆடிட்டே இருப்பாங்க. ஏன்னா, எப்பவும் அந்த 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 நாமத்தோட கீர்த்தனம், ஹரிநாம கீர்த்தனம் மற்றும் மத்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா, அதுல அவங்க லயித்து அதே மாதிரி அவங்களுடைய சுபாவங்கள் மாறும். அத பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சோ கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ணருடைய பத்திய லீலைகளை பேசுறதுக்காகவும், அவருடைய குணங்களை, அவரை பற்றின கதைகளை மற்றவங்களுக்கு சொல்றதுக்காகவும், நமக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். எனக்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் என்ன ஆனந்தம் கிடைத்ததோ, அதை மற்றவர்களுக்கும் பகிர்வாங்க. அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு கொண்டு வர முயற்சிப்பார்கள். நாம ஜபங்களை செய்வார்கள். அப்ப அப்படியே செய்துட்டு இருக்கும்போது, மரணிக்கும் தருவாயிலும் அவங்களுக்கு அந்த பகவானுடைய நாமம் ஞாபகம் வரும். அதை கூறி அவர்கள் வந்து வைகுந்தம் செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதுதான் நம்மளுடைய கௌதமர் ஐ மீன் அ ஜடபரதருடைய கதை நம்ம பார்த்தது. அந்த மான்குட்டிய வளர்க்கின்றார். கடைசியில மானாகவே போயிடுறார். மானாக பிறப்பு எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஞாபகம் வருது. ஆஹா! ஒரு மனித பிறவிய நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு, அந்த குடிலை சுற்றி சுற்றி மானாக வந்ததுக்கு அப்புறம் வரார். அப்ப அங்க எல்லாரும் பகவானுடைய பாகவதம், பகவத்கீதை படிக்கிறாங்க. அத கேட்டு கேட்டு தூய்மை அடைந்து, அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா, அவர் ஜடபரதராக ஒரு ஜடம் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அதாவது ஒரு ஒரு உயிரற்ற தன்மைனா எப்படி இருக்கும்? ஒரு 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 அன்பு, பாசம் அந்த மாதிரிலாம் இல்லாம அந்த சிக்கல்களுக்கெல்லாம் மாற ஐ மீன் அந்த சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக் கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஜடம் மாதிரி இருந்தாராம் அவர். ஒரு அந்த அவருடைய தலைமுடிகளாக இருக்கட்டும், இல்ல அவர பேணி பாதுகாக்கிறதாக இருக்கட்டும். ஐய்யய்யோ! இன்னொரு தடவை இந்த மாயையில மாட்டக்கூடாது. யாருன்னா எதனா சொல்றாங்க அப்படின்னாலும் அத காதுல வாங்கிக்க மாட்டார். சோ, அ ஒரு ஒரு அரசர் என்ன பண்றாரு, அந்த அரசரோட பேர் நான் மறந்துட்டேன். சோ அந்த அரசர் என்ன பண்றார், அந்த சாங்கிய யோகம், ஆத்ம தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காக
அவர் வந்து அந்த காட்டு வழியா போறார். அப்ப ஒரு ஆள் குறையுது. அப்பல்லாம் வந்து இந்த மாரி தூக்கிட்டு தானே போவாங்க இல்லையா? அரசன் வேற. அப்ப ஒரு ஆள் குறையுது. அப்ப அவங்க கேட்கறாங்க, "எப்பா நீ ஆள் பார்க்க வாட்டசாட்டமா இருக்க. எங்களுக்கு கொஞ்சம் ஒரு கை குறையுது வரையான்னுட்டு." இவர் வந்து ஓகேன்னு சொல்லி வரார். ஆனா போம்போது பார்த்தீங்கன்னா, துள்ளி துள்ளி குதிச்சு வரார். அத பார்த்த உடனே கோவம் வந்துடுது அரசருக்கு. "ஏன்பா கை கால்லாம் நல்லா தானே இருக்கு. எதுக்கு இப்படி ஆட்டி ஆட்டி கொண்டு போற?" அப்படின்ட்டு. அப்ப அவர் வந்து சொல்றாரு. அ ஆ அந்த ஆத்ம ஞானத்த எடுத்து சொல்றார். கீழ வந்து அந்த எறும்புகள்லாம் போயிட்டு இருக்கு. எறும்புக மேல கால் படக்கூடாதுன்றதுக்காக அவர் தாவி தாவி போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த மன்னனுக்கு எந்த ரிஷியிடத்தில் போனால் ஆத்ம ஞானம் கிடைக்குமோ, அந்த ஆத்ம ஞானத்தை அவர் இங்கேயே வந்து உபதேசம் செய்கின்றார். சோ அத கேட்டுட்டு என்ன பண்றாரு, அந்த அரசர் என்ன பண்றாரு, திரும்பி அவருடைய நாட்டுக்கு செல்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இவருடைய அந்த கதை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ மரணிக்கும் தருவாயில் நாம் என்ன நினைக்கின்றோமோ, அதாகவே நம்மளுடைய அடுத்த பிறப்பு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मर इत्यज मय्यर्पित मनोबुद्धिर् माम् एवश्यस् यशंशयः। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் எனக்கு விதிக்கப்பட்ட உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. சோ உன்னுடைய செயல்கள் நம்ம என்ன ஆ கடமைகள் செய்தாலும் அதை எனக்காக அர்ப்பணம் செய்வதாக நினைத்து செய். அப்படி நீ செய்யும்போது என்னை வந்து அடைவதில் எந்த ஐயமும் இல்லை. இது அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, நமக்கும். நம்முடைய கடமையை செய்யணும். ஆனா அந்த கடமையோட பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யணும். அப்படி நம்மளுடைய மனசையும் புத்தியையும் பகவானை நிலைநிறுத்துவதன் மூலமாக எந்த ஐயப்பாடும் இல்லாமல் பகவானை சென்றடைவோம் அப்படின்றதுல அஹ் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण। अभ्यास योगयुक्तेन सेतसान्यान्यतामिना परमं पुरुषं दिव्यं यादि पार्थानुचिन्तयन्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து, அனைவருக்கும் மூல முழுமுதற் கடவுள் பகவான் அப்படின்றத நினைத்து, அவரையே தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி, அதாவது அவரை நினைப்பதில் ஈடுபடுத்தி, சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். சோ நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் பகவானுடைய லீலைகளை கேட்க வேண்டும். பகவத்கீதை, பாகவதம் கேட்க வேண்டும். ஆனால் தூய பக்தர்களிடத்திலிருந்து கேட்க வேண்டும். சோ அப்படி கேட்கும்போது பாத்தீங்கன்னா, அவருடைய பற்றின ஞானம் அதிகரிப்பதன் மூலமாக நம்மளுடைய மனம் அவரில் நிலைநிறுத்தி எப்பொழுதும் அவருடைய பக்தனாக நாம் மாறுவோம் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அப்படி செய்பவர்கள் நிச்சயமாக பகவானை சென்றடைவோம் அப்படின்றது பகவானே இங்க நமக்கு ஆஹ் ப்ராமிஸ் பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது கண்டத்துல வந்து சொல்லப்பட்ட ஒரு கதை. ஆஹ் அஜாமிலன் அப்படின்றவருடைய கதை. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, கன்யா குப்ஜா அப்படின்ற ஊர்ல அஜாமிலன் என்பவர் ஒருத்தர் இருக்கின்றார். அவர் வந்து ஒரு சிறந்த பிராமணன். ஆஹ் அப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு காட்டுல என்ன பண்றார், ஒரு தவறான செயல்களை பார்க்கின்றார். அதை பார்க்கும்போது அவருடைய மனத்தோட கொஞ்சம் பிறண்டு விடுகின்றது. அதனால என்ன பண்றார், அந்த விலைமாது கூடவே அவர் போயிடுறார். அவர் வந்து ரொம்ப சின்சியராக பிராக்டிஸ் பண்ண அந்த ஒரு சிறந்த பிராமணன். அவர் செய்த அந்த புண்ணிய செயல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றார், அந்த விலைமாது பின்னாடியே போயிடுறார். போனதுக்கு அப்புறம் அவங்க தகாத சகவாசம். அதனால எல்லா பழக்கங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அவரு ஆட்கொள்ளப்படுகின்றார். கொலை, கொள்ளை, சூதாடுறது, ஏமாற்றுறது எல்லாருக்கும். அவருக்கு 10 குழந்தைகள் பிறக்கின்றன. 88 வயது ஆயிடுது அவருக்கு. 10 குழந்தைகள் பிறக்கின்றன. அதுல 10வது பிறந்த குழந்தைக்கு அவர் செய்த புண்ணியத்தோட பலன் காரணமாக அவர் வந்து நாராயணன் அப்படின்ற பேரை வைக்கின்றார் அந்த குழந்தைக்கு. அந்த 10வது குழந்தை மேல அதீதமான அன்பு. அவருக்கு 88 வயசு. அதீதமான அன்பு. எப்பவுமே வந்து நாராயணா, நாராயணான்னு கூப்பிட்டுட்டே இருப்பார். ஏன்னா அந்த குழந்தை மேல அவருக்கு அப்படிப்பட்ட அன்பு. அப்ப அவருடைய மரண தருவாயில் கடைசி நேரம். இத்தனை வருஷம் அவர் பண்ணின பலன் இப்பதான் கடைசியா வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆக போகுது. சோ அங்க பாத்தீங்கன்னா, யமதூதர்கள் வந்துட்டாங்க. கடைசி நேரம் அவருடைய உயிர் போக போகுது. எடுத்துன்னு போறதுக்காக யமதூதர்கள் வந்தாச்சு.
வந்த உடனே அவங்களுடைய அந்த கோரமான உருவத்தை பார்த்து அவருக்கு ரொம்ப பயமாகிடுது. பயம் வந்த உடனே என்ன சொல்றார்? எப்பவுமே தன்னுடைய பிள்ளை மேல அன்பு அதிகம் இல்லையா? அதனால நாராயணா, நாராயணா, நாராயணான்னு கத்துறார். எப்போ அவர் நாராயணா அப்படின்னு தன்னுடைய மகனை தான் அழைத்தார். இருந்தாலும் பகவான் பக்தவத்சலன். உடனே நாராயணான்னு கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா, 4 கை ரூபமுள்ள விஷ்ணு தூதர்கள் ஓடி வராங்க. ஓடி வந்து அவர்கள் நான் அந்த அஜாமிலனை எடுத்துக்கொண்டு போவதற்காக வராங்க. யமதூதர்கள வந்து இதுவரைக்கும் அவங்கள பார்த்ததே இல்ல. உடனே என்ன பண்றாங்க? 2 பேருக்கும் நடுவுல சண்டை நடக்குது. எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான் தெரியுமா இவன்? இவனுக்கு வந்து சரியான தண்டனை குடுக்கணும். நரகத்துக்கு தான் கொண்டு போணும்னு சொல்லிட்டு யமதூதர்கள். விஷ்ணு தூதர்கள் என்ன பண்றாங்க? எப்பொழுது அவன் நாராயணன் நாமத்தை சொல்லிட்டானோ, அப்ப நாங்க தான் கூட்டின்னு போவோம் வைகுந்தத்துக்கு அப்படின்னு சொல்லி அவன கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. சோ 2 பேருக்கும் பயங்கர சண்டை. சண்டை நடந்து கடைசியில விஷ்ணு தூதர்கள் ஜெயிக்க நாராயணனை அஜாமிலனை வைகுந்தத்துக்கு அந்த புஷ்பக விமானத்தில் கொண்டு செல்கின்றார்கள். அந்த யமதூதர்கள் என்ன பண்றாங்க? யமதர்மராஜா கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. என்னது இந்த மாதிரி நாங்க பார்த்ததே கிடையாது. ஒரு நீல வண்ணத்தில் ஒரு மஞ்சள் நிற ஆடையில் 4 கை ரூபத்தில் இந்த கதா, அதுக்கப்புறம் சக்கரம், அப்புறம் வந்து இது தாமரை இதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களே இவங்கள நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா? அவன் எவ்வளவு பெரிய பாவங்கள் பண்ணியிருக்கான் போது அப்ப வந்து யமதர்மராஜா சொல்றார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வைஷ்ணவர்களுடைய பக்கத்துல நம்ம தலை வச்சு கூட படுக்க கூடாது. வைஷ்ணவர்களுடைய எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அவங்க எப்பொழுதும் ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. திலகம் இட்டிருப்பார்கள். கழுத்தில் கண்டி மாலை இருக்கும். சோ இந்த வைஷ்ணவர்களை நம்மளுடைய அக்கௌண்ட்லயே கிடையாது அவங்கள. சரியா? எப்போ ஒருவன் வைஷ்ணவனுடைய பகவானுடைய நாமத்தை சொல்றானோ அவன் வந்து வைஷ்ணவன். சோ அவனை வந்து நம்ம வந்து அவங்க நம்மளோட அக்கௌண்ட்ல கிடையாது. நாம அவர்களுடைய தூதர்கள் அல்ல. விஷ்ணு தூதர்கள் தான் அவர்களை கொண்டு செல்வார்கள் அப்படின்றத அவர் சொல்றார். சோ நம்மை இந்த ஜட இதுல இருந்து விடுவித்துக் கொள்வதற்கும் பகவான் இருக்கக்கூடிய அந்த நித்தியமான தாமத்துக்கு செல்வதற்கு ஹரிநாமம் மிகவும் முக்கியமான ஒன்று. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஜட ரீதியான நோய்க்கு வந்து உகந்த மருந்து நம்முடைய ஹரிநாமம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனுர்அணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அசிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பிரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய ஒரு நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். அவர் சொல்லிட்டார் இல்லையா? மரணிக்கும் தருவாயில் பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது நமக்கு பகவானையே சென்று அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, அந்த நாம ஜபம் எப்படி நம்ம பண்றது? பயிற்சி செய்யணும்னு சொல்லிட்டார். பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, சதா சர்வ காலமும் பகவானை பற்றி கேட்பதும் அவருடைய லீலைகளையும் குணங்களையும் எண்ணி நம்ம அந்த ஸ்மரணம் பண்றது, அவருடைய நாமத்தை சொல்றது. சோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆதி புருஷர் இல்லையா? வேதங்கள்ல எல்லாம் வந்து வேதங்கள் எங்க இருந்து வருது? பகவானுடைய அந்த மூச்சு காற்றுன்னு பாக்குறோம். எல்லாத்தையும் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், முதல்ல அவர் தான் தோன்றினார் இல்லையா? கட்டுப்படுத்துபவர், ரிஷிகேஷர், அணுவை விட சிறியவர். ஒரு நம்ம அணு ஆத்மா, பகவான் விபோ ஆத்மான்னு சொல்றோம். ஒரு சின்ன ஒரு கிருமி இருந்தாலும் அந்த கிருமிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் எல்லாவற்றையும் பராமரிப்பவர். அவரே சொல்லியிருக்கார், எல்லாம் என்னை சார்ந்துதான் இருக்கு. முத்துக்குள்ள எப்படி நூல்ல எப்படி முத்து கோக்கப்பட்டிருக்கோ அது போல எல்லா பிரபஞ்சமும் அண்ட சராசரமும் என்னை சார்ந்து இருக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்றார். சோ எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் இந்த யோகமாயா மகாமாயான்னு 2 பாக்குறோம். மகாமாயான்றது இந்த ஜட நேத்து பார்த்தோம் இல்லையா? முக்குணங்கள் பகவானுடைய சக்தி. அதை வந்து வெல்வதற்கு அரிது. ஆனால் என்னிடம் சரணடைந்தவன் எளிதில் அதை வென்று விடுகின்றான் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக கருத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஏதாவது நம்ம வந்து சொல்ல முடியுமா? ஒரு இலையை கூட நம்மளால அசைக்க முடியாது. ஆனா அது பகவானால முடியும். அவரை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. உண்மை.
ஆஹ் கம்சனுக்கும் முக்தி கொடுக்கின்றார், அதுக்கப்புறம் வந்து பூதனாக்கும் முக்தி கொடுக்கின்றார், பக்தனுக்கும் முக்தி கொடுக்கின்றார். அவரை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் ரூபமுடைய ஒரு நபர், சூரியனை போன்று மிகவும் பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர், திவ்யமானவர் என்று அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவரை நாம் தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக பகவானை சென்றடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் மாதர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. இன்னும் 8 நிமிஷம் தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாம் உபேத்ய புனர்ஜன்ம காலயம் அசாஸ்வதம் துக்காலயம் அசாஸ்வதம் அநாப்னுவந்தி மாத்மானக சம்சித்திம் பரமாம் கதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த எது இந்த உலகம், முற்றிலும் நம்ம இன்பம் நினைக்கின்றமே அந்த இன்பம் இல்லையா, அது வந்து துன்பம் நிறைந்த ஒன்று. இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது இதுல. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். யாரு? பக்தியில யோகிகளாக இருந்த மகாத்மாக்கள், பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள். அல்டிமேட்டா பக்தன் பகவானை அடைந்த பிறகு இந்த இந்த பூலோகத்துக்கு வர்றதே கிடையாது. ஏன்னா இந்த பூலோகம் முற்றிலும் துன்பம், துக்காலயம், அசாஸ்வதம், நிரந்தரமற்ற ஒன்று. அதனால இந்த உலகத்திற்கு வருவதே இல்லை. அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்தவர்கள், அதனால கீழே வருவதே இல்லை. எஸ் பிரபு. மாதாஜி வாசிங்க. ब्रह्म भुवनालोक पुनरावर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ஹரே கிருஷ்ணா. சோ ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதே இல்லை. நம்ம பார்த்தோம் 14 லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ பூமிக்கு மேல 6 லோகங்கள், கீழே 7 லோகங்கள், மொத்தம் 14 லோகங்கள். அந்த எந்த லோகத்துக்கு நம்ம போனாலுமே அங்க பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அதெல்லாமே இருக்கும். சோ இது மாறி மாறி நடக்கும். பிரளயம் நடக்கும் போது அனைத்தும் பகவானுக்குள்ள ஐக்கியமாகி மீண்டும் பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்படும் போது வெளியில வருது. ஆனா இதையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய கோலோக பிருந்தாவனத்தில் இந்த தற்காலிகமான விஷயங்கள்லாம் இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இங்க இருக்கு பாருங்க 17, 18, 19. சகஸ்ர யுக பர்யந்த மகர் யத் பர்மனோ விது ராத்திரிம் யுகச அஸ்ராந்தாம் இதே அகோராத் ரவிதோ ஜன அவ்யக்தாத் வியக்தவய சர்வா பிரபந்தேய அராகமே ராத்ரியாகமே பிரலியந்தே தத்ரை வாவ்யக்ஷகம் ஞானிதே. 19 பூதக்ராம ச ஏவயம் பூத்வா பிரளயதே ராத்தர் யாகமே அவச பார்த்த பிரபந்திய அராகமே. ஹரே கிருஷ்ண பாரதி. ஹரே கிருஷ்ண பிரபு. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். பரஸ்தஸ்மாத்து பாவோ அந்ய அவ்யக்தோ வியக்தத் சனாதன ச சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷதி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத ஒரு இயற்கை உள்ளது. அது பரமமானது மற்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவடைவதே இல்லை அப்படின்றத சொல்றார் பகவான் கிருஷ்ணர். அதே அந்த லோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது ஒன்றுமல்ல, கோலக பிருந்தாவனம் அப்படின்னு. 24, 25 வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அக்னிர் ஜோதிர் அக சுக்ல ஷண்மாச உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம விதோ ஜனஹ தூமோ ராத்திரி ததா கிருஷ்ணா
ஷண்மாசா தட்சிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதிர் யோகி பிராபிய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்ப்பிலை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். சோ இந்த மாதிரியான டைம்ல உயிர் போகும்போது அவங்க பகவானை அடைகின்றார்கள். எப்படிப்பட்ட நேரத்தில்? அக்னி தேவனோட ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிலை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் யாருடைய உயிர் பிரிகின்றதோ அவர்கள் பகவானை அடைகின்றார்கள். அதே சமயத்தில் புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திருப்பி இந்த பூலோகத்திற்கு வருகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி கடைசி ஸ்லோகம் வாசுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேதேஷு யக்ஞேஷு தபசு சவைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். கடைசியில படிக்கலாம் மாதாஜி. வாசிங்க பிரபு. புஷ்டி மாஸ்டர் ஸ்கிரீன் போட்டு. ஸ்ரீ ஓம் தத் ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகே நாம அஷ்டோத்யாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரி ஓம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதே இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். பக்தி தொண்டுலாம் என்னென்னலாம் நம்ம பாக்குறோம் இங்க. சோ பக்தி தொண்டின் பாதையை எஸ் இவ்வளவு நாள் நம்மளுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. இனிமேலாவது பகவான் கிருஷ்ணருக்கு உண்டான அந்த பக்தியை செய்யணும். அது எதற்காகனா நம்மை நாமே தூய்மைப்படுத்தி மீண்டும் அவரை சென்றடைவது. வேதங்களை படிக்கணும், பகவத்கீதை பாகவதத்தை படிக்கணும், யாகங்களை செய்தல். கலியுகத்திற்கு உண்டான யாகம் என்ன? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேத்து நம்ம பார்த்தோம் கலியுகத்தில் உண்டான அந்த யாகத்தின் என்ன யாகமாக இருக்கின்றேன்? நாம யக்ஞம் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கார். தவம் புரிதல், உடல் மனம் வாக்கு, இது 3க்கு உண்டான தவம். அது நம்ம வரப்போற அத்தியாயங்கள்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம். தானம் கொடுத்தல், சரியான டைம்ல சரியான மக்களுக்கு தானம் கொடுப்பது. நம்ம அந்த மன்னர் நிர்காவோட கதி என்னன்னு நம்ம பார்த்தோம். தானம் கொடுப்பது பகவானுக்கு சேவை செய்வதற்கு உண்டான. நான் பண்றேன், நான் பெருசா தானம் பண்றேன் இந்த எண்ணம் வரவே கூடாது. கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். கர்மம் என்ன? செயல்களை செய்வதில். என்ன மாதிரியான செயல்கள்? பக்தியில முன்னேறதுக்கு உண்டான செயல்களை செய்வது. ஞான பாதைகள் என்ன? பகவானை பற்றி நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அதன் வழியில் கடைபிடிப்பது. சோ இதனால அடையக்கூடிய பலன்களை அவர்கள் எப்போதும் இழப்பதே இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னதமான இடத்தை அவன் அடைகின்றான். சோ அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இங்க நம்மள பக்தரை பத்தி தான் நமக்கு வந்து பக்தி தொண்டு தான் பிறந்தது அப்படின்றத நமக்கு இங்க உரைக்கின்றார். சோ நீங்க இங்க பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய 14 லோகங்கள் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இத நம்ம பாத்துக்கலாம். இது வந்து தேவிதாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதோட கட்டுப்பாட்டாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவி. இதற்கு மேல இருக்கக்கூடியது வந்து ஹரிதாம் அப்படின்றத சொல்றோம். சோ வைகுந்தம். அதற்கும் மேல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். சோ நாம் இந்த கோலோக விருந்தாவனத்திலிருந்து இந்த லோகத்தில் விழுந்துட்டோம் கட்டுண்ட ஆத்மாக்களாக. மீண்டும் நம்மளுடைய அந்த நித்தியமான நம்மளுடைய வீடு எது? இந்த கோலோக விருந்தாவனம். அங்கே சென்று பகவானுக்கு சேவை செய்வது. சோ அத நம்ம ஒரு இதுலயும் நம்ம டீட்டெயிலா பாக்கணும்னாக்கா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம், பகவானுடைய அந்த நித்தியமான லோகம். சோ அதற்கு கீழே இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வைகுந்தம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கர்ப்போதகசாயி விஷ்ணு. சோ அவருடைய அந்த தொப்புல இருந்துதான் பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் வருகின்றார். சத்தியலோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு. அதுல மத்தியில இருக்கக்கூடியதுதான் புவர் லோகம், பூமி லோகம்.
அதற்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. நாம் செய்யக்கூடிய நற்பலன்களின் காரணமாக இந்த லோகத்திற்கு நாம் சென்றடைகின்றோம். இந்திரலோகம் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா 6 லோகங்கள் இருக்கு. ஸோ அந்த அந்த அதுக்கு கீழ பார்த்தீங்கன்னா 7 லோகங்கள் இருக்கு. அது நரகலோகம். நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நாம் அந்த லோகங்களுக்கு சென்று நம்மளுடைய கர்மங்கள் முடிந்ததுக்கு அப்புறம், நம்ம அக்கவுண்ட் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம், அது பாவமாக இருக்கலாம் அல்லது புண்ணியமாக இருக்கலாம். மீண்டும் நாம் எங்க வருகின்றோம்? இந்த பூமி லோகத்துக்கு தான் வரோம். ஆனா நம்ம இந்த பூமி லோகத்திலிருந்து விடுதலை பெற்று நாம் வைகுண்டத்திற்கும் மேல இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனம் செல்லணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஆஹ் பகவானுடைய அந்த பிரளயம் நடக்கும்போது இந்த லோகங்கள் அனைத்தும் பகவானுக்குள்ளார போகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது நித்தியமாக நடக்கக்கூடிய ஒன்று அப்படின்றது. சோ நம்மளுடைய முகுந்த மால ஸ்தோத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிருஷ்ணத்வதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவமே விஷது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டாவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்றத கேக்குறார். அதற்கு பகவான் சொல்றார், பக்தன் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். சோ அதனால பகவான் நம்மளை ஆட்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னையோட அத்தியாயத்தோட பெயர் அக்ஷர பிரம்ம யோகம். சோ அர்ஜுனன் 8 கேள்விகளை கேட்கின்றார். இந்த 8 கேள்விகளுக்கு பகவான் கிருஷ்ணர் பதில் சொல்கின்றார். மரணிக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்னு, தூய பக்தி செய்வதன் மூலமாக த்ரூஅவுட் த லைஃப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணமோ அது கடைசி நேரத்தில் நமக்கு ஞாபகம் வரும். தூய பக்தியால் மட்டுமே பகவானை நினைவு கொள்ள முடியும். அது எப்படி? அவருடைய நாமங்களை நினைப்பது, அவருடைய ரூபங்களை நினைப்பது, நாமங்களையும் லீலைகளையும் எப்பவும் ஸ்மரணம் செய்வது, மீண்டும் மீண்டும் நாம் சொல்லி பார்க்கிறது. ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகங்கள் எப்படி இருக்கும்? ஜட உலகம் பாத்தீங்கன்னா துக்காலயம், அசாஸ்வதம். ஆனால் ஆன்மீக உலகம் நிலையான ஒன்று அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தன் உச்ச நிலைக்கு செல்கின்றான். அதுதான் உயர்ந்த இலக்கு அப்படின்றத நமக்கு பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நம. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंद. हरि हरि हरे कृष्ण. हरे कृष्णा माताजी, प्रभुजी हरे कृष्णा. யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கிளாஸ்ல ஏதாவது சந்தேகம்?